கிளம்பிருன்றோம். 10 ரூபா தான் கேட்குறோமா? மக்களே நம்ம வந்து இப்போ போட் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். போட் ஹவுஸ்னால் என்னென்னு தெரியல. போட்டும் ஹவுஸ் இருக்குமா இல்லை ஹவுஸ் ஷேப்பில் போட் இருக்குமா இல்லை என்னென்னு தெரியல. வாங்க பார்ப்போம். இல்லைனா போட்டிங் போவோம். மக்களே இதுதான் வந்து உங்களுக்கு போட்டிங் போகிறதுக்கு. இது அங்கே ஒரு போட் போயிட்டுருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சு. இதுக்கு 10 ரூபா முடிச்சுட்ருவாங்க. என்ஜாய்மெண்ட்டு நீங்கள் பண்ணலாம். அவ்வளோதான் போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து நின்றுடும். அவ்வளோதான். டிரைவர் ஏக் டூ டீம். ஒரு வழியாக போட்டு ரைட் முடிச்சிட்டோம். போட் ஹவுஸ் வந்தோம். ஒன்றும் பெருசாக இல்லை. போட்டுக்கு போட் ரைடுக்கு 40 ரூபா.